ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ஒரு ஃப்ரிட்ஜ் நம்ம செலக்ட் பண்ணி வாங்குகிறோம், புதுசு வாங்குகிறோம் அப்படின்னா என்னென்னலாம் பார்த்து வாங்கணும், நம்ம எதெல்லாம் கவனத்தில் வச்சு வாங்கணும் அப்படின்றத தெளிவாக பார்க்க போகிறோம். இந்த ஃப்ரிட்ஜ் பார்த்தீங்கன்னா எதனால் இப்படி ஆச்சு அப்படின்றத தெளிவாக உங்களுக்கு இந்த சொல்கிறேன். நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டுருங்க. இந்த வீடியோவை ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், நான் நிறைய முக்கியமான விஷயம் சொல்கிறேன். ஓகேங்களா, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஃப்ரிட்ஜ் பார்த்தீங்கன்னா ஒரு இன்வெர்டர் மாடல். ஓகேங்களா, எல்ஜி கம்பெனி. இந்த ஃப்ரிட்ஜுக்கு வந்து என்ன சொல்லுவாங்கன்னா ஸ்டெபிலைசர் ஃப்ரீ ஆப்ரேஷன் அப்படின்வாங்க. ஸ்டெபிலைசர் போட தேவையில்லை அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. இந்த இன்வெர்டர் மாடல் பொறுத்த வரைக்கும் ஃப்ரிட்ஜு, ஏசி எல்லாத்துக்குமே ஸ்டெபிலைசர் ஃப்ரீன்னுவாங்க. அது என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஃப்ரிட்ஜுக்கு பேக் சைடில் அந்த கம்ப்ரஸர் பக்கத்துலேயே ஒரு போர்டு மாதிரி ஃபிட் பண்ணியிருப்பாங்க. அந்த போர்டுல தான் அந்த கம்ப்ரஸர் ஃபங்க்ஷன் ஆகும். ஓகேங்களா, கரண்ட் டேரெக்டாக கம்ப்ரஸருக்கு போகாது. நார்மல் ஃப்ரிட்ஜில் டேரெக்டாக கம்ப்ரஸருக்கு போகும், பட் அந்த இன்வெர்டர் மாடல் ஃப்ரிட்ஜில் வந்து டேரெக்டாக கம்ப்ரஸருக்கு போகாது. அந்த போர்டில் போய் அதுக்கப்புறம் தான் கம்ப்ரஸருக்கு போகும். இதில் பார்த்தீங்கன்னா 10 year வாரண்ட்டி ஆன் கம்ப்ரஸர்னு போட்டிருக்காங்க. ஓகேங்களா, அதுக்கு என்ன காரணம்னா, அந்த உள்ளுக்குள்ள கம்ப்ரஸர் பார்த்தீங்கன்னா இந்த போர்டில் தான் ஃபங்க்ஷன் ஆகும். அப்படின்றப்ப ஹை வோல்டேஜ் வந்து ட்ராப் ஆக வாய்ப்பு இருக்காது. ஓகேங்களா, மேக்ஸிமம் கம்ப்ரஸர் தாங்கும். ஓகேங்களா, மற்றபடி அந்த வாரண்ட்டி வந்து கம்ப்ரஸருக்கு மட்டும் தான், மற்றபடி எந்த கம்பெனிஸும் கொடுக்க மாட்டாங்க, போர்டுக்குமே உங்களுக்கு கொடுக்க மாட்டாங்க. ஓகேங்களா, இந்த பேர்ன் ஆகி இந்த அளவுக்கு டேமேஜ் ஆனதுக்கு என்ன காரணம்னா, அந்த போர்டில் ஹை வோல்டேஜ் ட்ராப் ஆச்சு, ஹை வோல்டேஜ் உள்ள வந்துச்சு அப்படின்னா என்ன ஆகும்னா, உங்களுக்கு அந்த போர்டு வந்து டக்குன்னு ஸ்பார்க் ஆகி அந்த ஷார்ட் சர்க்யூட் மாதிரி ஆகி இந்த அளவுக்கு உங்களுக்கு டேமேஜ் ஆகிடுச்சு. இதுதான் காரணம் உங்களுக்கு. இந்த காரணம் எதுக்காண்டி உங்களுக்கு வருது அப்படின்னா, நம்ம வீட்டில் ஸ்டெபிலைசர் போட மாட்டோம். இந்த ஸ்டெபிலைசர் ஃப்ரீ ஆப்ரேஷன் சொல்கிறாங்கல்ல, அப்படி நம்ம ஸ்டெபிலைசர் போடாமல் இருக்கிறப்ப அந்த போர்டில் வந்து ஒரு அளவு குறிப்பிட்ட வோல்டேஜ் தான் அதுக்கு வரும். 230 volt வரும், 240 voltலாம் வந்துச்சுன்னா கண்டிப்பாக அது பர்ஸ்ட் ஆயிரும். பர்ஸ்ட் உங்களுக்கு இந்த ப்ராப்ளம் வரும். இந்த கம்ப்ரஸர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சின்ன சைஸ் கம்ப்ரஸர் போட்டிருக்காங்க. இதுக்கு என்ன அப்படின்னா, போர்டில் ஒர்க் பண்ணுறப்ப நமக்கு வந்து அலுமினிய காயிலே இந்த கம்ப்ரஸருக்குள்ளே அலுமினிய காயில் தான் போட்டிருப்பாங்க. போர்டில் ஃபங்க்ஷன் ஆகிறப்ப இந்த அலுமினிய காயிலே உங்களுக்கு ஒர்க் ஆகும். அந்த கம்ப்ரஸர் ஒர்க் ஆகும். காப்பரில் தான் ஒர்க் ஆகணும்லாம் கிடையாது. உங்களுக்கு வோல்டேஜ் கம்மியாக வந்தாலுமே ஒர்க் ஆகும். அதனால தான் இப்போ நார்மல் ஃப்ரிட்ஜுக்கு பார்த்தீங்கன்னா வோல்டேஜ் வந்து ஒரு குறிப்பிட்ட வோல்டேஜ் 220 voltageக்கு மேலே வரப்போ தான் அது கரெக்டாக ஒர்க் ஆகும். ஓகேங்களா, வோல்டேஜ் கம்மியாச்சுன்னா ஃப்ரிட்ஜ் ஆஃப் ஆயிரும். பட் ஆனால் இதில் வந்து 200 கீழே வந்தாலுமே ஒர்க் ஆகும். ஓகேங்களா, அதனால அந்த கம்ப்ரஸருக்கு வந்து ஸ்டெபிலைசர் தேவையில்லைன்னு வாங்க. பட் ஆனால் இப்படி நம்ம போட்டு ஒர்க் பண்ணக்கூடாது. வேலை பார்த்து இது இப்படி ஓடிச்சுன்னா பயங்கர பிரச்சனை வரும். ஸ்டெபிலைசர் ஃப்ரீன்னு சொல்லுவாங்க, பட் ஆனால் அப்படி ஒர்க் ஆகக்கூடாது. ஓகேங்களா, எந்த அளவுக்கு பேர்ன் ஆகிருக்கு பாருங்கள். அப்படியே இதை வந்து ஓரளவுக்கு தொடச்சி வச்சுருக்கு நம்ம, ஏன்னா ரொம்ப அழுக்காகும் அப்படின்றக்கான லைட்டில் மேலே தொடச்சிருக்கு. தொடச்சதுலேயே இந்த அளவுக்கு கறி பிடிச்சி இவ்வளோ பேர்ன் ஆகிருக்கு. ஓகேங்களா, இப்போ பார்த்தீங்கன்னா அந்த உள்ளே இருக்கிற நான் போர்டு சொன்னேன்ல, அந்த போர்டு கழட்டி வெளியே வச்சுருக்கேன் பாருங்கள். போர்டு எந்த நிலைமையில் இருக்குது பாருங்கள். இதுதான் அப்படி இந்த போர்டு. இந்த போர்டில் ஏதோ ஃபால்ட் ஆச்சுன்னா கண்டிப்பாக வந்து உங்களுக்கு ஃபுல்லாமே டேமேஜ் ஆகிரும். டேமேஜ் ஆகி இந்த ஃபுல்லாமே பேர்ன் ஆகிரும். ஓகேங்களா, அதனால் அடுத்து ஃப்ரிட்ஜு வாங்குறப்ப இன்வெர்டர் மாடல் வாங்காதீங்க தயவுசெய்து. ஏசி ஃப்ரிட்ஜு எது வாங்கினாலுமே இன்வெர்டர் மாடல்னு கேட்டு வாங்காதீங்க. நார்மல் மாடல் வாங்கினீங்க தான் உங்களுக்கு நல்லாயிருக்கும். ஓகேங்களா, இப்போ இந்த போர்டு அவ்வளோதான் வேஸ்ட்டு. ஃப்ரிட்ஜுமே வேஸ்ட்டு தான், ஒன்றுமே பண்ண முடியாது. ஃப்ரிட்ஜு 2020 மாடல் வாங்கி 2 வருஷம் கூட ஆகலை. 2 வருஷத்தில் போச்சு உங்களுக்கு டோட்டலாக. எப்படியும் 20,000 காஸ்ட்டு. ஓகேங்களா, அந்த 20,000 காஸ்ட்டு சுத்தமாகவே போச்சு உங்களுக்கு. அதுவும் இல்லாமல் இது பேர்ன் ஆகுறப்ப உள்ளுக்குள்ளே அந்த பஃப் இருக்கும். பஃப்பு தெர்மோகோல் மாதிரி இருக்கும். அது வந்து உங்களுக்கு பேர்ன் ஆகிறப்ப என்னாகும், கார்பன் மோனாக்சைடு வெளியே வரும். ஒரு தூங்கிக்கிட்டு இருக்கப்போ நம்மளுக்கு இது மாதிரி ஆயிடுச்சுன்னா, நம்ம தூக்கத்தில் அந்த ஸ்மெல் நம்ம ஒரு சுவாசித்தோம்னா நம்ம மயங்கி அப்படியே இறந்து போகிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. அதனால் நீங்கள் வந்து இந்த மாடல் வந்து தயவுசெய்து வாங்கிடாதீங்க யாருமே. போல்டு மாடலில் கேட்டு வாங்க. இது போன்ற மேலும் நிறைய வீடியோக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நம்ம ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள், அவங்களுக்கு நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேங்களா, புது ஃப்ரிட்ஜ் எடுக்கிறவங்களுக்கு. ரொம்ப தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். நன்றி.